கனடா சமீபத்தில் ஏர்பஸ் A321XLR ஆர்டர் செய்வதன் மூலம் அதன் சேவைகளை விரிவுபடுத்த ஒரு முக்கியமான முடிவை எடுத்தது. ஆனால் விமானத்துறையில் ஒரு புதிய சகாப்தத்தின் தொடக்கத்தையும் குறிக்கிறது. இந்த அற்புதமான விமானத்தின் மூலம் ஏர் கனடா மிக உயர்ந்த தரம் மற்றும் சமீபத்திய தொழில்நுட்பத்திற்கான அதன் உறுதிப்பாட்டை தெளிவுபடுத்தியுள்ளது. உலகளாவிய விமான போக்குவரத்து சூழ்நிலையை பற்றி நாம் பேசும்போது இது ஒரு விமான நிறுவனத்தின் முடிவு மட்டுமல்ல, முழு தொழில்துறையும் ஒரு புதிய திசையில் நகர்கிறது என்பதற்கான அறிகுறியாகும். நீண்ட தூரம் மற்றும் விதிவிலக்கான செயல்திறனுக்காக அறியப்பட்ட A321XLR பயணிகளின் அனுபவத்தை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல் சுற்றுச்சூழல் பார்வையில் முக்கியமானது. இந்த விமானத்தின் மூலம் ஏர் கனடா நிலைத்தன்மையை நோக்கி ஒரு பெரிய படியை எடுத்துள்ளது. இது மலிவு பயணத்தின் கனவை நனவாக்கக்கூடிய ஒரு புதிய விமான போக்குவரத்து சகாப்தத்தின் தொடக்கமா என்று நம்மை ஆச்சரியப்படுத்துகிறது. பயணத்தை எளிதாகவும் மலிவாகவும் மாற்றும் விமானத்துறையில் ஒரு மாற்றத்தை நாங்கள் பார்க்கிறோமா? இந்த வலைப்பதிவு இடுகையில் இந்த முக்கியமான முடிவின் பல்வேறு அம்சங்களை நாங்கள் பகுப்பாய்வு செய்வோம். அதாவது A321XLR தொழில்நுட்ப பண்புகள், அதன் திறன் மற்றும் இது ஏன் ஏர் கனடாவுக்கு ஒரு விளையாட்டு மாற்றியாக இருக்கலாம். இந்த நடவடிக்கை மற்ற விமான நிறுவனங்களுக்கு எவ்வாறு உத்வேகம் அளிக்கும் என்பதையும் நாங்கள் ஆராய்வோம். இதன் விளைவாக முழு தொழில்துறையிலும் ஆழமான மாற்றம் ஏற்படும். இது வெறுமனே ஒரு வணிக உத்திதானா அல்லது அதன் பின்னால் ஒரு பரந்த அணுகுமுறை உள்ளதா? இந்த முடிவு ஏர் கனடாவுக்கு மட்டுமல்ல, முழு விமானத்துறைக்கும் முக்கியமான செய்திகளை கொண்டு வருகிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்வது அவசியம். இந்த விமானத்தின் மூலம் பறக்கும் புதிய பரிமாணங்களை அனுபவிக்க நீங்கள் தயாரா? வாருங்கள், இந்த பயணத்தில் எங்களுடன் சேருங்கள். A321XLR இந்த மேம்பட்ட மற்றும் சுற்றுச்சூழல் உணர்திறன் எதிர்காலத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஏர்பஸ் A321XLR 8700 கிலோமீட்டர் தூரம் வரை பறக்கும் திறன் கொண்ட ஒரு நீட்டிக்கப்பட்ட தூர விமானம். ஒற்றை பிஸியான பயணிகளின் அனுபவத்தை வளப்படுத்துவதாக இது உறுதியளிக்கிறது. ஏரோடைனமிக்ஸுடன் அதன் உட்புறங்களும் அதிகபட்ச வசதியையும் வழங்கும் வகையில் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. இது ஏர் கனடாவுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாகும், ஏனெனில் இது வெவ்வேறு இடங்களுக்கு சேவைகளை விரிவுபடுத்த அனுமதிக்கும். இந்த விமானத்தின் வருகை ஏர் கனடாவுக்கு பொருளாதார ரீதியாகவும் பயனளிக்கும். அதன் மிக உயர்ந்த எரிபொருள் செயல்திறன் காரணமாக பல பகுதிகளில் செயல்பாட்டு செலவு குறைக்கப்படும். இது வாடிக்கையாளர்களுக்கு மதிப்பு அடிப்படையிலான சேவைகளை வழங்கும், அதே நேரத்தில் டிக்கெட் விலையை குறைக்க விமான நிறுவனங்களுக்கு ஒரு வாய்ப்பை வழங்கும் ஒரு விமானமாகும். இது ஏர் கனடாவுக்கு சிறந்த போட்டி நிலையை வழங்கும். ஏர் கனடா தனது கடற்படையை பன்முகப்படுத்துவதற்கான முயற்சிகள் புதியவை. A321XLR மூலம் ஏற்கனவே நடக்க முடியாத வழித்தடங்களில் அதன் சேவைகளை வழங்க முடியும். பயண அனுபவம் மேம்படும்போது வாடிக்கையாளர் திருப்தியும் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்கள் திரும்பி வந்த பிறகு தங்கள் பயணத்தை பகிர்ந்து கொள்ளும்போது அது மற்ற பயணிகளையும் ஈர்க்கும். A321XLR உட்புறத்தை பற்றி பேசுகையில் இது பயணிகளுக்கு ஏரோநாட்டிக்கல் பொருட்கள் மற்றும் குறைந்த எடையுடன் வசதியான பயண அனுபவத்தை வழங்கும். இது மாசு உமிழ்வை குறைப்பது மட்டுமல்லாமல் பயணிகளுக்கு அதிக இடவசதியையும் வழங்கும். ஏர் கனடா எப்போதும் அதன் பயணிகளுக்கு சிறந்த சேவையை வழங்க பாடுபட்டுள்ளது. மேலும் இந்த புதிய விமானம் அந்த திசையில் ஒரு முக்கியமானபடியாக இருக்கும். ஏர்பஸ் A321XLR இன் மிகப்பெரிய அம்சம் அதன் உயர்திறன் கொண்ட என்ஜின்களாகும். இது மிக உயர்ந்த செயல்திறனை செயல்படுத்துகிறது. ஏர் கனடா ஏர்லைன்ஸ் இந்த விமானம் ஒற்றை நுழைவு விமானங்களை நிர்வகிக்க முடியும் என்றும் மற்ற விமான நிறுவனங்களை விட சிறப்பாக நிர்வகிக்க முடியும் என்றும் கூறுகிறது. நேரம் தவறாமை முக்கியமானதாக இருக்கும் வணிக பயணத்திற்கு இது குறிப்பாக பயனளிக்கும். ஏர் கனடாவுக்கான இந்த புதிய விமானத்தின் முக்கியத்துவத்திற்கு மற்றொரு காரணம் அதன் சுற்றுச்சூழல் நன்மைகள். இந்த விமானத்தில் புதிய தொழில்நுட்பம் மற்றும் நிலையான எரிபொருளை பயன்படுத்துவதன் மூலம் தொழில்துறையை நோக்கி ஒரு தனித்துவமான அடியை எடுக்க விமான நிறுவனத்திற்கு வாய்ப்பு கிடைக்கும். வாடிக்கையாளர்கள் ஒரு நிலையான மற்றும் சுற்றுச்சூழல் நட்பு விருப்பத்தை பார்க்கும்போது அவர்கள் நிச்சயமாக ஏர் கனடாவிடம் நேர்மறையான அணுகுமுறையை கொண்டிருப்பார்கள். அதன் செயல்பாட்டுடன் ஏர்பஸ் A321XLR பராமரிப்பும் எளிதாக இருக்கும். இது குறைந்த பராமரிப்பு செலவில் நீண்ட காலத்திற்கு விமான சேவையை இயக்க அனுமதிக்கும்.
அதே நேரத்தில் இந்த விமானத்தின் விநியோக செயல்முறையும் வேகமாக இருக்கும். இது ஏர் கனடா தனது கடற்படையை விரைவாக விரிவுபடுத்துவதற்கான நன்மையை வழங்கும். இதன் பொருள் வாடிக்கையாளர்கள் விரைவில் இந்த புதிய அனுபவத்தை பயன்படுத்திக் கொள்ள முடியும். ஏர் கனடா எப்போதும் எங்கள் வாடிக்கையாளர்களுக்கு பாதுகாப்பிற்கு முன்னுரிமை அளித்து வருகிறது. இந்த A321XLR மிக உயர்ந்த பாதுகாப்பு தரங்களுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது பயணிகளுக்கு பாதுகாப்பான பயண அனுபவத்தை உறுதி செய்யும். வாடிக்கையாளர்கள் பாதுகாப்பான மற்றும் நம்பகமான விமான நிறுவனத்துடன் பறப்பதாக உணரும்போது அவர்கள் ஏர் கனடா சேவைகளுக்கு முன்னுரிமை அளிப்பது உறுதி. விமான பயண அனுபவம் விமானத்தின் தரத்தை மட்டுமல்ல, குழுவினரின் நடத்தை, ஆன்போர்டு சேவைகள் மற்றும் பிற முக்கிய அம்சங்களையும் சார்ந்துள்ளது. ஏர் கனடா எப்போதும் தனது குழுவினருக்கு மிக உயர்ந்த அளவிலான பயிற்சியை வழங்கியுள்ளது மற்றும் A321XLR பயணிகளுக்கு சிறந்த அனுபவம் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். இந்த விமானத்தின் மூலம் ஏர் கனடா தனது சந்தைப்படுத்தல் முயற்சிகளை மிகவும் திறம்பட செய்ய முடியும். புதிய ஏர்பஸ்ஸின் நன்மைகள் மற்றும் அம்சங்களில் கவனம் செலுத்துவதன் மூலம் அவர்கள் தங்கள் பிரச்சாரங்களை மிகவும் கவர்ச்சிகரமானதாக மாற்ற முடியும். இது புதிய வாடிக்கையாளர்களை ஈர்க்க உதவுவது மட்டுமல்லாமல் தற்போதுள்ள வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை வலுப்படுத்துவதற்கான ஒரு வழியாகவும் இருக்கும். A321XLR பறக்கும் திறன் காரணமாக ஏர் கனடா குறைந்த தூர விமானங்களில் கூட அதிக வசதியை வழங்க முடியும். இது பயணிகள் தங்கள் பயணத்தை மிகவும் சாதகமாக திட்டமிடவும் வேகப்படுத்தவும் உதவும். வாடிக்கையாளர் திருப்தியை அதிகரிக்க இது ஒரு சிறந்த வழியாகும். இதன் மூலம் ஏர் கனடா தனது நிலையை வலுப்படுத்த முடியும். ஏர் கனடாவின் கூற்றுப்படி Airbus A321XLR இன் சரியான பயன்பாடு நிறுவனத்திற்கு பயனளிப்பது மட்டுமல்லாமல் நாட்டின் பொருளாதாரத்தையும் உயர்த்தும். புதிய விமானத்தின் செயல்பாட்டின் மூலம் ஏர் கனடா அதன் திறனை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கவும் உதவும். நமது சமூகத்தை வலுப்படுத்துதல் மற்றும் யாத்திரை பிராந்தியத்தில் வளர்ச்சியின் புதிய காட்சிகளை நிறுவுதல் என்ற இலக்கை நோக்கி நகர இது எங்களுக்கு ஒரு வாய்ப்பை வழங்குகிறது. ஒட்டுமொத்தமாக A321XLR என்பது ஏர் கனடாவுக்கு ஒரு புதிய தொழில்நுட்பம் மட்டுமல்ல, இது விமானத்துறையை நோக்கி ஒரு வலுவான படியாகும், புதுமையின் அடையாளமாகும். அதன் பல்வேறு நன்மைகள் மற்றும் வசதிகளுடன் ஏர் கனடா நிச்சயமாக எதிர்காலத்தில் ஒரு வலுவான மற்றும் போட்டி பாத்திரத்தை வகிக்க தயாராக உள்ளது. இந்த புதிய பயணத்தை நாம் அனைவரும் வரவேற்போம். இது நம் அனைவருக்கும் என்ன கொண்டு வரும் என்பதை பார்ப்போம். எனவே நீங்கள் அடுத்த முறை ஒரு பயணத்தை திட்டமிடுகிறீர்கள் என்றால் ஏர் கனடாவை உங்கள் முன்னுரிமையாக ஆக்குங்கள். புதிய Airbus A321XLR உங்கள் பயணத்தை சுவாரஸ்யமாக்குவது மட்டுமல்லாமல் நீங்கள் மறக்க முடியாத அனுபவத்தையும் கொடுக்கும். இது நிச்சயமாக ஏர் கனடாவுக்கு இரட்டை வெற்றி மற்றும் ஒரு சிறந்த பயணத்தை தேடும் பயணிகளுக்கு ஒரு சிறந்த வழி.